மீரா. ஹாய் மீரா சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சயான் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க. சாப்பாடு தான் குறியா இருக்காங்க எல்லாம். ஆ சரி வண்டியில ஏறுங்க. இல்ல பிடிக்கணும்ல மேடம். ரெடியா? நான் எடுத்துக்கிறேன். பார்க்க மட்டும் செய். நோ சயான் கையை முன்னால கொண்டு வரக்கூடாது. நான் பார்த்துட்டேன். அங்க போடுறோம். வா உங்க பாரு விண்டுமில் சயனும் விண்டுமில் ஃபேன். இந்த டோல்கேட் தாண்டி போனோம். நடக்குனேன் ரம்யா. எம்மா அமீராவா? தள்ளுங்கள. ஆமாங்க வாய்ச்சல். இல்ல வாங்க. இது யாருக்கு? ஹசீரா அஸ்பாக்கு. இது சபிக்கு. கேட்பாங்க கொடுக்கணும். சரி சயான் கொடு. சயானுக்கு. ஓகே பாரு போட்டிருக்கும் பாரு. போட்டிருக்கா? அது அப்படிதான் போட்டிருப்பாங்க. சயான் இருக்கா? ஓகேயா? பத்திரமா வச்சுக்கோ. ஏரோப்ளேன்ல ஏறணும்ல. ஆமா அதுக்காக ஸ்டெப்ஸ். அதே மாதிரி இருக்கா? ப்ளூ கலர். அதுதான் அதுல தான் நம்ம போக போறோம். மாமா செய்ய போறாங்க. கையை வச்சு ஆட்டுறாங்க. கவனி கவனி. வந்துருச்சா? வந்து நிக்குதா? உங்களுக்கு தான். எவ்வளவு பெருசா இருக்கு பத்தியா?
போங்க போங்க. வெல்கம் பண்ணுவாங்க பாரு. ஃப்ரெண்டில் பேர் என்ன 6 சீட் நம்பர்ஸ். ஃப்ரண்ட்ல 6 சரி அங்க அது காட்டு. உதயகுமார் போ 6 போ. ஓபன்ல தான் இருக்கு. இங்க பாரு எம்மா விங்ஸ் பாரு. இல்ல கண்ணாடி தான் இருக்குடா. கண்ணாடி இருக்கா? இறக்கிக்கோ. நோ அது வேண்டாம். ஹாய் சொல்லு. அச்சு ஹாய் சொல்ல. சரி போ. டிவியில் எப்படி தான் வருவேன். ஏரோப்ளேன் எடுத்துட்டாங்க. இப்போ ஏரோப்ளேன் கிளம்ப போகுது. आप अपने बड़े बैग्स को ऊपर वाले ओवरहेड बिन और छोटे बैग्स को सामने वाली सीट के नीचे रखें। कृपया अपनी निर्धारित सीट में ही बैठे रहें और प्रस्थान के लिए காலேஜ் எந்த காலேஜ் under the seat in front of you. Please be seated in your allocated seats throughout the flight and keep the aisle clear for a quick departure. Thank you. செஞ்சுதா ஆரம்பிக்குதா? சுத்துதா? ஸ்பீடா சுத்துதா? சயம் பாரு. என்னம்மா நீ செஞ்சுக்க எனக்கு செஞ்சுக்கலாம். சயான் துவா செஞ்சுக்கோ. யா அல்லாஹ் நல்லபடியாக போய் இறங்கணும்னு துவா செஞ்சுக்கோ. பிளேன் நல்லபடியாக போய் இறங்கணும்ல சென்னையில், அதுக்கு துவா செஞ்சுக்கோனா அல்லாட்ட ப்ரேயர் பண்ணிக்கோ. கிளம்ப போகுது. ஸ்பீடாக சுற்றுதா? दूरी पर है आज हमारे डीजर्स कप्तान सुबेशा सह कप्तान डैनियल हैं। आज के लुबानी का रिजल्ट विधि और मैं सिमरन आज के मुख्य कर्मीदल। हम हिंदी और अंग्रेजी बोल सकते हैं। आपके सहयोग और विमान कर्मीदल के निर्देशों के पालन से हम इस यात्रा को सुरक्षित, आरामदायक और बेहतर बना पाएंगे। हमें बेहद खुशी है कि हम आपको हमारे देश के साथ जोड़ सके। प्रस्तुत है आपके लिए इंडिया बाय इंडिगो। धन्यवाद। लेडीज एंड जेंटलमैन, बॉयज एंड गर्ल्स, वेलकम ऑन बोर्ड फ्लाइट 6E7188 Chennai is 1 hour and 25 minutes. Shayan, ready to study our captain, first officer Daniel, alongside our crew member Vivi and I, Simran, the lead cabin crew. We speak English and Hindi. From always safe to service from the heart, we are committed to making your journey hassle-free and comfortable. Your cooperation with crew instructions help us provide you a pleasant journey. As a travel companion, it's simply wonderful to connect you with India by Indigo. Thank you. அந்த இடம் பார்த்தியா? அந்த ஏர்ப்ளேன் நிற்கா. ஃபயர் ஃபைட்டர் நிற்காங்களா? फर्श पर लगी प्रकाशमान पट्टियां आपको निकटतम निकास तक पहुंचने में सहायता करेंगी। आपातकालीन स्थिति में अगर विमान को पानी पर उतरना पड़े तो सीट के नीचे रखी रक्षा जैकेट को पाउच से निकालें और इस तरह एक सुरक्षा सूचना का और संचार गाइड को रखें। Your safety is our top priority and you enjoy your flight. ரெடியா நிக்குது பாரு. பாரு 1 2 3 அப்படினோட கிளம்பிரும். சிக்னல் கிடைச்சதோட ஸ்வைங்கன்னு சரி கிளம்ப போகுது. ஓப்பன் பண்ணு. ஓகே வெயிட் பண்ணு. ஸ்பீடா போதா?
பார்த்தியா? தெரிஞ்சுதா? மேலே போயிருச்சா? ஸ்பீடாக மேலே போயிருச்சா? வீடு தெரியுதா? விண்டு மில் சுத்துதா? பெரிய வீடுதா? என்னடா சீட் பெல்ட் போட்டு தான்டா இருக்கு. என்ன தந்தாங்க உனக்கு? அப்படியா? சரி வணக்கிட்டு தந்திருக்காங்க. வாவ், குடி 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 குடி. ஜூஸ் தந்தாங்களோ? சரி குடி. கொட்டாம குடிக்கும். க்ளவுடு பாரு, க்ளவுடு பாரு. க்ளவுட்ஸ் பாத்தியா? எவ்வளோ க்ளவுட்ஸ் இருக்கு பாத்தியா? க்ளவுட் ஸ்பீடா போகுது பாரு. ஸ்பீடா போதா? நிறைய க்ளவுட்ஸ் இருக்கு பாரு. குதிக்குதா? டர்புலன்ஸ் வருதா? ஸ்பீடா போகுது. ஸ்பீடா போதா? ஐயோ மோடி என்னாச்சு? ஐயோ டர்புலன்ஸ். க்ளவுடு க்ளவுடு எங்க? க்ளவுடு காணோம். எங்க போயிடுச்சு? இனிமையாக அமையும். இன்றைய பணிப்பெண்களான மதிப்பிற்குரிய சிம்ரன் மற்றும் விதி, எங்கள் நால்வரின் சார்பாகவும் இண்டிகோ விமான ஏர்லைன் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் ஃபிளைட் 7188 அன்புடன் வரவேற்கிறோம். நாம் தற்பொழுது தமிழகத்தின் கடற்கரை ஓரமாக சென்னையை நோக்கி 15,000 மணி நேரத்தில் பறந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் 23 நிமிடங்களில் நாம் சென்னையில் பறக்க உள்ளோம். தட்பவெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. மேக குவியலின் காரணமாக சில அதிர்வுகளை நாம் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆகையால் உங்கள் இருக்கையில் அமர்ந்து இருக்கை பட்டைகளை இறுக்கமாக அணிந்து கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய இந்த பயணம் இனிமையாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை மற்றும் ஒரு இண்டிகோ விமான சேவையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இப்போ நீ ஏரோப்ளேனில் தானே போய்கிட்டு இருக்க. இதை என்ஜாய் பண்ணு. அப்புறம் நெக்ஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு எப்போ ஏரோப்ளேனில் போகணும்? இப்போவே ஏரோப்ளேனில் தானே போய்கிட்டு இருக்கேன்னு. இட்ஸ் டைம் டு என்ஜாய். மாட்டிக்கோ. ஓகே. மெரினா பீச் தெரியுது, கிரவுண்டு தெரியுது, சென்னை கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்டு தெரியுது. தெரியுதா? மெதுவாக கீழே இருக்குது. பீச் பற்றி அப்படி தெரியுதுன்ட்டு மெதுவாக இறங்குது.
ஸ்ட்ரைட்டாக போய் மாலுக்கு போயிடும். கீழே கொஞ்சம் நேரமாக இறங்குது வேறு தெரிய ஆரம்பிச்சிருச்சு எல்லாமே. ட்ரீஸ்லாம் தெரியுதா? தாஜ்மஹால் எப்படி அங்கே வரும்? தாஜ்மஹால் இல்லைடா, சென்னை தாண்டா இது. இறங்குது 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 இறங்க போகுது இறங்க போகுது. எப்படி ஆடுது பாருங்க. இறங்க போகுது இறங்க போகுது இறங்க போகுது இறங்க போகுது இறங்க போகுது. எஸ் எப்படி இறங்கிடு. மழை பெய்யுதுல. நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஏர்ப்ளைனில் போனேன். அதெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஏரோப்ளேன். அதாவது துபாய், அமெரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரிக்கு போகக்கூடிய ஏரோப்ளேன்ஸ். எல்லாம் லோடு ஏற்றிட்டு இருக்காங்களா? எவ்வளோ ஃப்ளைட்ஸ் நிற்குது பாரு. எல்லாமே இண்டிகோன்னு போட்டிருக்கா. இண்டிகோ. ஆமாம், இண்டிகோ. இந்தியாவுக்கு கோ. ஏமா அங்கே பாரு, ஏரோப்ளைனை உள்ளே விட்டுருக்காங்க. உள்ளே விட்டு சர்வீஸ் பார்க்காங்க. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஓடி வந்துட்டியா? உள்ள என்ன காமிச்சாங்க உனக்கு? போலீஸா? அவங்க போலீஸ் இல்லம்மா, பைலட்டு. இதான் நம்ம வந்த ஃப்ளைட். நிற்கிதா? நம்ம வந்தோமா அந்த ஃப்ளைட். ஏம்மா
தண்ணி கொட்டுது. கொட்டுதா? ரெயின் பெய்யுது. ரெயின். பெட்ரோல் போடுதாங்க பாரு ஏரோப்ளேன். போடுறாங்களா? பெருசா? பெரிய ஏரோப்ளேன். இந்த பாரு, இந்த பாரு. பெரிய ஏரோப்ளேன் நிக்கா. போதா? சேன் ஜாலியா? ஜாலியா? நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ரெடி, ஸ்டடி, 1 2 ஸ்டார்ட். எஸ். ஏரோப்ளேன் தெரியுதா? ஏரோப்ளேன் தெரியுதா? வர வர அப்படி போய்கிட்டே இருப்பாங்க. ட்ரெயினுக்கு இல்லைடா, நம்ம போய் நம்ம லக்கேஜ் எடுக்கணும்ல, அதுக்கு லக்கேஜ் எடுக்கிறதுக்கு போகிறோம். சார் இங்கே பாரு போட்டு, இந்த பாரு போட்டில் எல்லாரும் தள்ளுறாங்க பாரு. அம்மா என்ன பண்ணுறாங்க? எங்க என்ன பண்ணுறாங்க? வா வா வா. ஸ்டாச்சு செய்யும். கமான் கமான். வெரி குட் பாய். பாத்தியா லக்கேஜ் வருதான் பாரு. இங்க நம்ம லக்கேஜ் சுத்திக்கிட்டு இருக்கு பாரு நிஷா. நம்ம லக்கேஜ் சுத்திக்கிட்டு இருக்கு. வரட்டும் வரட்டும் வரட்டும். சரி சுத்திட்டு வரட்டும்ல, சுத்திட்டு வரட்டும். வெயிட் பண்ணு. இப்படி வா, இங்கிட்டு வா. அது எங்க? சேச்சா போலீஸ் முடிச்சிருவாங்க. இந்த நம்ம சூட்கேஸ் ஒன்று வருது பாரு. இரு நான் எடுக்கிறேன். டோன்ட் டச். நான் எடுக்கிறேன். இந்த சூட்கேஸை கையில் வச்சுக்கோ. வெயிட் பண்ணு சார், என்கிட்ட வா. கை வைக்க கூடாது. டோன்ட் டச். எடா கை வைக்காத. அச்சோ எடா அச்சோ. அது யாருக்குள்ளது? நமக்குள்ள தானா? எடு. ஓகே, இன்னும் இருக்குல்ல. கை வைக்க கூடாது. யாரு பாத்தியா? நின்னுட்டு போட்டோ எடுக்க போறியா? என்ன போட்டோ எடுக்க போற? சயன் வண்டி கிட்ட. சயான் பாத்தியா? வீடியோ எடுத்தா உடனே தான் எடுத்துட்டு இருக்கேன். வா இங்க வா, இங்கிட்டு வா. அசனுக்கு ஒண்ணா, அவனுக்கு ஒண்ணா. சயா நீ வேற ஏதாவது வேற குட்டிக்காரு பாருங்க. வா ஆமா நமக்கு எதிர்பார்க்க முடியுமா? கலந்துருச்சுன்னா கீழே விழுந்துருவோம்.
சயான் எங்க போற? எடா ஓடாத, கீழே விழுந்துருவ, புக்கால போட்டு. அதுதான் சொல்றேன், ஓடக்கூடாது. கை கீழே வைக்க கூடாது. அனுக்கு ஒரு நல்ல ஷூவை எடுத்து கொடுங்களேன். ஷூ கழட்டி கொஞ்சம் பில்லு பண்ணலாமா? கழட்டி வை முதல்ல, அப்புறம் பில்லு போடுமா நம்ம யோசிக்கும். எங்க எடுத்தேன்? லெவல் சயன்க்குடா. நான் லெவல் கண்டியா நீ போயிட்டு வா நீ மட்டும் பாய். ஓகே லைட் எரியுதா? பாய். ஏம்மா கோக்கம் பாய் சயான். பாய் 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 சயோ. பாய் சொல்லு பாய் சொல்லு பாய் சொல்லு. Sayan bye. Sayan bye. என்னாச்சு பாத்தியா? அஸ்வா வாங்க. தம்பி வெளியே ஓடிக்கிட்டு இருக்க, வீல் சார் இந்த பஸ் போய்கிட்டு இருக்கான். பாப்பி பார்ப்போம். நீ உனக்கு ஏதாவது பார்த்தியா? இன்னுமா நீ செலக்ட் பண்ணி முடிக்கல? இன்னுமாட செலக்ட் பண்ணி முடிக்கல? Stand by. சாவி எதுக்கு போடணும்? வாவா வரேன். சார்ஜ் போட்டிருக்காங்கப்பா, சார்ஜ் போட்டிருக்காங்க. சரியா போட்டோம். போட்டோ ஸ்பீடாக போட்டோம்.
வா